விழா விருந்தினராக வந்திருக்கும் தலைவர் அவர்களுக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போர்க்களத்திலே தந்தையையும் கணவனையும் பறிகொடுத்த வீர தமிழ் பெண்ணொருத்தி தன் தந்தையை தன் மகனை போர்க்கடப்பும் புறக்காட்சி ஒரு சிறு நடையில் இலக்கியமாக எழுதியுள்ளேன். அதை சற்றே கவனியுங்கள். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்த சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போல் போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் போர்க்களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தான் தந்தை என்ற செய்தி கேட்டு தனமேல் மெழுகானால் தமிழகத்து கிளியொருத்தி. அனல் போல் கண்ணுடன் அயலூர் சென்றிருந்த அவள் கணவன் வந்திட்டான். புடல் போக்கும் விழியாளில் அவள் போர் செய்தி தந்திட்டாள். தந்தை கடம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை என்பால் முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஓர் வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையில் ஓர் கிழிசல் வந்தது போல் என்றோ இனி தடையின்றி உடையவரே பகைவர் அடைபட்ட கண்ணீர் அணி உடைத்தது அத்தான் என்றாள். அவன் புகைவிட்டு கிளம்பும் ஒரு புலி என புகைத்து குமரும் எரி மலை என பகை வெட்டி சாய்க்கும் வாள் எடுத்தான், சூடுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு நீக்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றாள். திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போதே ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான். இது தொடுத்தான் வானம். போர் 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 என்று முழங்கியது முரச ஒலி. பார் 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 அந்த பைங்கிலியின் உரிமையாளன் பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் வியந்துரைத்தனர். அந்த கட்டாணி முட்டாளும் கண்ணிலே துடிக்கிட்டால் அத்தானுக்கு போர்க்களத்தில் அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டன. எதிரியின் குதிரை கால்கள் உடைப்பட்டன. வேலப்படை முறிபட்டது. வேல்கள் பொடிபட்டன. எம் கொற்றவன் படைகள் கொட்டும் பேரிகை கோடை இடியென கேட்குது கேட்குது என்று குதித்திட்டாள். புதுப்பண் அமைத்திட்டாள். வீரர்கள் வந்தனர். வெற்றி உன் கணவனுக்கே என்றனர். வேதனின் தூதுவர் வந்தனர். வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோரத்து தோழிகள் வந்தனர். வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் சொரிந்தாள். அப்பொழுது ஏன் அந்த மனிதன் வந்தானோ இழவு செய்தி சொல்வதற்கு? என் அருமை பெண்பாவாய் கண்ணல்ல கடங்காதே, படச் செய்தி கடைசி செய்தி கேள் என்றான். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தண்ணி வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன் மாவிலே வேட்டாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். மாவிலே வேட்டாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். ஆவிதான் போன பின்பும் உயிர் வாழும் ஆரெழுந்து அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலர் அந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடுஞ்சாவை பழித்தாள், இழிமுறைத்தாள். இனியென மிச்சம் என்றும் கனியழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பணிவென்னும் விழிகாட்டி பணவெல்ல முடிவைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் வந்தானோ இனி இது தூங்காத கண்டானோ என்று அத்தான் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் விழுந்துவிட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம் பட்டதுதான் தாமதம், பெட்டதுதான் பெட்டது நம் குடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என எழுந்தாள். வட்டியில்லா புகழ் கொண்ட நாட்டிற்கே அன்றி வீட்டிற்கே வாழ் என்றாள். வட்டியினால் நாடி பார்த்து இனம் கண்ட தமிழ்நாட்டு மாதரசி தொட்டிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டியின்றி பள்ளி கற்க ஆழவரத்து ஆசானிடம் சென்றிருக்கும் நினைவு கொண்டால் அங்கு சென்றாள். அம்மா என பாய்ந்தான். அழகுமுகு மழலை மொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார். கருடே நீ வா என அழைத்தாள். இந்த வாங்கி வந்தார் என்றான். மானம் மானம் அழியாத மானம் என்று உரைத்தாள். மகனே அதை சுவைக்க நீயும் வருகவென்றாள். வந்து விட்டான் குலக் கொழுந்து. குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகின்றாள். எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதித்து விட்ட மரமாகி போனதடா தங்கம். கவலை இல்லை, களம் சென்றவர் மாண்டார். ஆனால் இந்த நிலம் உள்ள வரையில் மானம் காத்தார் என பெயர் கொண்டார். மகனே நீயும் உன் தோளிலே பலம் உள்ளவரை பகையை சாடு.
பரணி பாடு, இது உன் தாய் திரு நாடு. உடனே ஓடு என தாவி அணைத்து கலிமகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து இரத்த காவி படிந்த வாழ் கொடுத்து சென்று வா மகனே தெருமுனை நோக்கி என வாழ்த்திவிட்ட திருவிடத்து காட்சி தன்னை போற்றி பாடாதால் உண்டோ திருமகளே இந்த பூ உலகில். என்ன அருமையான வரிகள்! எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ், மங்காத தமிழ், மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாரதிதாசன் கூறுகின்றது பொய்யில்லை. மாணவர்களே, என் அருமையான மாணவர்களே, நீங்களும் தமிழை சுவைத்து தமிழை போற்றி தமிழர் வாழ்க்கை முறைப்படி நடந்து வாழ்வில் வெற்றியடைய வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.